வணக்கம், இது ஆர்த்தி கஃபே. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஹாய் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இருக்கக்கூடிய நம்ம சுற்றுச்சூழலுக்கு ஏற்ற மாதிரி இந்த சீசனுக்கு ஏற்ற மாதிரி சில கஷாய வகைகள் தான் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம ஈஸியாக வீட்டிலையே ப்ரிப்பேர் பண்ணக்கூடிய கஷாய வகைகள். அதாவது பார்த்திங்கன்னா, இப்போ கொரோனா டைமுக்கு அப்புறம் வரக்கூடிய இந்த இருமல், சளி அதெல்லாம் வந்து டக்குன்னு போகவே மாட்டேங்குது. முன்னாடிலாம் ஒரு 2-3 நாள் இருக்கும், அப்படியே சரியாக போயிடும். ஆனால் இப்போ பார்த்திங்கன்னா ஒரு வாரம், 10 நாள், 15 நாள் வரைக்கும் இருக்குது. ஸோ அந்த வகையில் பார்த்திங்கன்னா நம்ம வந்து எப்போதுமே நம்ம நிறைய மாத்திரைகள் மருந்துகள்னு இல்லாமல் தேவையான போது ரொம்ப கண்டிஷன் வந்து ரொம்ப ஒஸ்ட்டாக இருக்குன்னா நம்ம டாக்டர்கிட்ட போய்க்கலாம். நார்மலாக இருக்குது அப்படிங்கும்போது நம்ம இந்த மாதிரி கஷாயத்தையே போட்டு குடிச்சிக்கலாம். ஸோ அதில் வந்து நான் இப்போ ரொம்ப அதிமுக்கியமான கஷாயம், நான் ரெகுலராக யூஸ் பண்ணக்கூடிய கஷாயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுக்கு மிளகு திப்பிலி கஷாயம். இப்போ இந்த பொடி வந்து நல்ல கருப்பாக இருக்கிறது வந்து திப்பிலி பொடி, ஒரு சாண்டல் கலரில் இருக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா சுக்கு பொடி, இந்த மாதிரி கொஞ்சம் லைட்டு பிளாக்காக இருக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா மிளகு பொடி. நான் வந்து இதை ஒரு 4 பேருக்கு எடுத்திருக்கேன், முக்கால் டீஸ்பூன் எடுத்திருக்கேன், சம அளவு எடுத்திருக்கேன். இது கூட வந்து நம்ம ஸ்வீட்டுக்கு ஏற்ற மாதிரி என்ன யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பனங்கல்கண்டோ அல்லது நாட்டு சர்க்கரையோ அல்லது வெல்லமோ எதுனாலும் பயன்படுத்திக்கலாம், சர்க்கரை இல்லாமல். ஸோ இப்போ இதை வந்து ஒரு பாத்திரத்தில் போட்டு ஒரு 200 ml அளவுக்கு தண்ணி விட்டு அது கொஞ்சம் சுண்டுனதுக்கப்புறமா ஆளுக்கு வந்து ஒரு 40 ml கணக்கில் வந்து இதை வச்சுக்கலாம். ஏன்னா இதை வந்து ஒரு பாத்திரத்தில் போட்டு கொதிக்க வைப்போம். கஷாயம் வைக்கிறதுக்கு ரெகுலராக ஒரே பாத்திரம் வச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு ஈஸியாக இருக்கும். ஏன்னா அந்த வாசனை வந்து அதிலே இருக்கும். இப்போ இந்த பாத்திரத்தில் நான் எடுத்திருந்த அந்த 3 பொடியையும் போட்டாச்சு. போட்டுட்டு அது கூட கொஞ்சம் வந்து ஸ்வீட்டுக்கு நான் வந்து நாட்டு சர்க்கரை சேர்க்குறேன். இப்போ நான் சொன்ன மாதிரி இதில் தண்ணியை விட்டு அடுப்பில் வச்சுருவோம். இன்னொரு முக்கியமான விஷயங்கள், இது வந்து ஒரு சிலருக்கு ஒத்துக்கும், ஒரு சிலருக்கு உடம்பு ஏற்றுக்கிறதுலாம் இருக்குது. நீங்கள் கரெக்டாக நீங்கள் ஃபாலோ பண்ணக்கூடிய மருந்து மாத்திரைகளுக்கு ஏற்ற மாதிரி நம்ம அதை வந்து எடுத்துக்கிறது ஓகே. இப்போ கஷாயம் பார்த்திங்கன்னா கொதிக்க ஆரம்பிச்சிருக்கு. அந்த கொதிக்கிற ஸ்டேஜ்லேயே அது வந்து ஒரு 3-4 நிமிஷம் இருக்கட்டும் சிம்மில். அதுக்கப்புறமா நம்ம வந்து வடிகட்டி குடிச்சிக்கலாம். இப்போ வந்து அடுத்த கஷாயம் என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். கஷாயம்ல அடுத்த ஒரு தேன் தடவி நம்ம பார்க்க போகிறோம். இப்போ இதில் வந்து நான் ஒரு பொடி எடுத்திருக்கேன். இது பொதுவாக எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சிலருக்கு முக்கியமாக குழந்தைகளுக்கு வந்து குமட்டல் அந்த மாதிரிலாம் இருக்கும் பொழுது, உடம்பு சரியில்லாத போது நம்ம இந்த பொடியை யூஸ் பண்ணலாம். இதில் என்ன இருக்குதுன்னா, கருவேப்பிலையும் திப்பிலியும் அதை எப்படி நான் ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன்னா, எங்கள் அம்மா தான் இதை எப்போதுமே எனக்கு சொல்லி கொடுத்து ப்ரிப்பேர் பண்ணி தருவாங்க. நானும் அவங்க சொன்னதை வச்சு நானும் ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன். அந்த அரிசி திப்பிலி அப்படின்னு சொல்லுவோம், கருப்பாக வந்து நல்லா எவ்வளோ பெருசுக்கு முத்து முத்தாக ஒரு மாதிரி இருக்கும் அந்த அரிசி திப்பிலி. அதை வந்து நம்ம நல்லா லைட்டாக வெயிலில் காய வச்சோ அல்லது வந்து வறுத்து லைட்டாக சூடு காமிச்சு மிக்சியில் பொடி பண்ணி சலிச்சு வச்சுக்கலாம். அதே மாதிரி கருவேப்பிலையையும் நம்ம நல்லாவே வறுத்து, எண்ணெய் விடாமல் வறுத்து பொடி பண்ணி ரெண்டையும் சம அளவு, ஏன்னா கருவேப்பிலையோட அளவு சொல்ல முடியாது, திப்பிலியோட அளவு நீங்கள் ஒரு 50 கிராம் எடுத்துக்கலாம். கருவேப்பிலை வந்து நீங்கள் பொடி பண்ணி அதுக்கப்புறம் திப்பிலி பொடியை எதால் மெஷர் பண்ணுறீங்களோ அதாலேயே கருவேப்பிலை பொடியை மெஷர் பண்ணி சம அளவு எடுத்து நான் கலந்து வச்சுருக்கேன். ஸோ இது கூட வந்து நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா, ஒரு 2 சிட்டிகை 3 சிட்டிகை சின்ன குழந்தைகளுக்கு, நான் சொல்கிறது ஒரு 5-6 வயசுக்கு அப்புறம், ரொம்ப குட்டி குழந்தைகளுக்கெலாம் நான் சொல்லலை, நீங்கள் வந்து உங்கள் டாக்டரை கன்சல்ட் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி இதில் கொஞ்சமாக தேன் விட்டு நல்லா குழச்சி வெறும் வயிற்றில் கொடுத்தோம் அப்படின்னா அவங்களுக்கு வந்து அந்த கொமட்டல் இருக்காது. ஸோ இந்த மாதிரி அதை நல்லா இது விட்டு கலக்கிப்போம். இப்போ ஸோ அந்த மாதிரி தேனில் குழச்சி நம்ம சாப்பிட்டுக்கலாம். சளி இருக்கும்போதே நமக்கு சில சமயம் கொமட்டல் இருக்க தான் செய்யும். இது சின்ன குழந்தைங்கன்னா ஒரு 5லேருந்து ஆரம்பிக்கலாம். அதே மாதிரி நம்ம பெரியவங்களுக்கும் இது ஈஸியாக இருக்கும். காலம்பரை வெறும் வயிற்றில் அந்த மாதிரி குழச்சி சாப்பிட்டுக்கலாம். ஸோ உங்களுக்கு நான் குவான்டிட்டி அதிகமாக செஞ்சு காமிச்சிருக்கேன். நீங்கள் வந்து நான் வந்து இதில் 3/4 டீஸ்பூன் போட்டிருக்கேன். நீங்கள் வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் அந்த அளவுக்கு நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா கரெக்டாக இருக்கும். சுக்கு மிளகு திப்பிலி கஷாயம் வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ இந்த மாதிரி நல்லா அந்த பொடி எதுவுமே நமக்கு இதில் வரக்கூடாதுங்கிறது கிடையாது. நல்லா அப்படி மிக்ஸ் பண்ணிவிட்டு தெளிய விட்டு இருத்து குடிக்கணும்னு நான் சொல்லலை. அந்த பொடியோடு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே கொஞ்சம் வடிகட்டிக்கலாம். இது வந்து நான் 100 ml பிடிக்கக்கூடிய டம்ளர், அதில் இந்த மாதிரி ஒரு பாதி விடுறேன். இந்த மாதிரி ஒரு பாதி எடுத்து நம்ம வந்து குடிச்சிக்கலாம். 3 வேளையும் குடிச்சிக்கலாம். ஒரு 2-3 நாளைக்கு 3 வேளையும் குடித்தோம் அப்படின்னா ரொம்ப சூப்பரான ரிலீஃப் இருக்குது. ஆமாம், சளி, இருமல், ஜலதோஷம், தும்மல் இதெல்லாம் இருக்கும்போது இந்த கஷாயத்தை வந்து ஒரு 3 வேளை 3 நாள் குடித்தோம்னா ரொம்ப சூப்பராக இருக்குது. நார்மலாக இருக்கும்போது என்ன ஒரு எண்ணெய் வாரத்தில் ஒரு 2 நாள் சும்மா ஒரு வேளை குடிச்சிக்கலாம், அதுதான். ஸோ அப்போ அந்த அளவுக்கு ஊற்றி குடிச்சிக்கலாம். ரொம்ப சூப்பரான எஃபெக்ட், அவ்வளோ நல்லா இருக்குது.
அடுத்து நல்ல சளி பிடிச்ச இருமலுக்காக இருந்தாலும் சரி, வறட்டு இருமலுக்காக இருந்தாலும் சரி, இருமலுக்கு நல்ல சூப்பரான கஷாயம். தொண்டை செருமிட்டே இருப்போம் நம்ம அப்படின்னு சொல்லிட்டு, அந்த மாதிரி டயத்துக்குலாம் இந்த கஷாயம் வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சித்திரத்தையும் அதிமதுரமும் சேர்த்து போடக்கூடிய கஷாயம். நான் வந்து எவ்வளவு எடுத்திருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து ஒரு 3 பேருக்கான அளவு எடுத்திருக்கேன். ஒரு 1/4 டீஸ்பூன் சித்திரத்தை பொடி, 1/4 டீஸ்பூன் அதிமதுர பொடி. நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு ஏற்ற மாதிரி எடுத்துக்கலாம். ஒரு 2 சிட்டிகை, ஒருத்தருக்கு 2 சிட்டிகை வந்து நமக்கு கணக்கு கரெக்டாக இருக்கும். அதே மாதிரி தான் இது கூட பனை வெல்லமோ அல்லது வந்து நாட்டு சர்க்கரையோ வெல்லமோ பனங்கல்கண்டோ எதுனாலும் போட்டுட்டு நம்ம வந்து அதே மாதிரியே இந்த பொடியோட அளவுக்கு ஒரு 200 ml தண்ணி விட்டு லைட்டாக அடுப்பில் வந்து ஒரு 5-10 நிமிஷம் அளவுக்கு கொதிக்க விட்டு வடிகட்டி நம்ம குடிச்சிக்கலாம். அதே ஒரு 50 ml ஒருத்தருக்கு அப்படிங்கும்போது கரெக்டாக இருக்கும். ஸோ இப்போ இதை வந்து ஆஸ் யூஷுவல் எப்போதும் போல் ரெடி பண்ணிவிட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. சித்திரத்தை அதிமதுர கஷாயத்தை நிறுத்தியாச்சு. கலரே பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு அருமையான கலரு. ஸோ அப்போ அதை வந்து அப்படியே வடிகட்டிடலாம். நான் சொன்ன மாதிரியே அந்த பொடியை வந்து இருத்துட்டு வடிகட்டணும் அப்படிங்கிறது இல்லை, இந்த மாதிரி நல்லாவே வந்து கலக்கி விட்டுட்டு வடிகட்டிக்குவோம். ஒரு 40 ml ஒருத்தருக்கு அந்த கணக்கில் விட்டால் போதும். ஸோ இந்த மாதிரி இந்த அளவு வந்து கரெக்டாக இருக்கும். நமக்கு இருமல் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது அப்படிங்கிற டயத்தில் காலம்புற ஒரு வேளை, நைட்டு ஒரு வேளை குடித்தா வந்து கரெக்டாக இருக்கும். இது எல்லாமே எங்களுடைய ஓன் எக்ஸ்பீரியன்ஸில் தான் நான் வந்து ஷேர் பண்ணுறேன். ஒவ்வொருத்தருக்கும் யாருக்காவது வந்து உடலில் ஏதாவது ஒரு பாதிப்புகள் இருக்கலாம், அவங்க வந்து மருந்து மாத்திரைகள் எடுத்துக்கலாம். அவங்களுக்கு நீங்கள் உங்கள் டாக்டரை கன்சல்ட் பண்ணிக்கோங்க. அவங்களுக்கு வந்து நான் இதெல்லாம் எதுவும் சொல்லலை, நார்மலாக இருக்கவங்களுக்கு தான் நான் வந்து இதை சொல்கிறேன். ஸோ இந்த சித்திரத்தை கஷாயம் ரொம்ப அருமையான சூப்பரான இருமலுக்கான ஒரு பெஸ்ட் கஷாயம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த காலநிலையில் இந்த சூழ்நிலையில் மழை பெஞ்சிட்ருக்கக்கூடிய ஒரு சமயம், காற்று மழை குளிர் அதெல்லாம் இருக்கும்போது மேக்ஸிமம் எல்லாருக்குமே இந்த மாதிரி ஒரு பிரச்சனைகள் இருக்க தான் செய்யும். அதுவும் நம்ம ஒரு வெளியிடங்களுக்கு போகிறோம், வேலை செய்கிற இடத்துலங்கும்போது ஒருத்தருக்கு இருக்குன்னா அவங்களுக்கு அவங்கக்கிட்டேருந்து மற்றவங்களுக்கு பரவ தான் செய்யும். ஸோ அதனால் இந்த மாதிரி நம்ம இயற்கையாகவே நம்மளுடைய மூலிகை பொருட்கள் வச்சு சாப்பிட்டுக்கிட்டோம் அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். இன்னும் ஒரு நல்ல அருமையான வீடியோவில் சந்திக்கலாம். தேங்க்யூ.